இது வந்து விஜயோட கடைசி மூவின்னு ஃபீல் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து பாலிடிக்ஸில் அவர் கடுமையாக தோற்று போயிடுவார், திரும்ப சினிமா ஃபீல்டில் நுழைஞ்சிடுவாருங்கிறது தான் வந்து என்னோட ஒப்பீனியன். ஆமாம், இனிஷியலாகவே தோற்று போயிடுவார். தமிழ்நாடோட பேஸ் வந்து சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, ஜாதி மதம் இல்லாத வந்து எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிற தமிழ்நாடு இது. அது சினிமா கவர்ச்சியை மட்டுமே நம்பி வந்து தமிழர்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அசந்து தூங்கி விட்டாயாமே, அதைத்தான் சொன்னேன். கண் இருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ வந்து தொடர்ச்சியா அரசியல்ல இருந்து வந்ததுனால தான் வந்து எம்ஜிஆர் சக்சஸ்ஃபுல்லா இருந்தார். வேற இவர் வந்து சினிமாவை மட்டுமே மூலதனமா வச்சு சினிமா ஹீரோவா மட்டுமே இருந்துட்டு திடீர்னு வந்து அரசியல்ல குதிச்சு பார்த்த கிறுக்கு புண்டமா இருக்கிறதுனால இப்படி விளையாடுறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு நானும் பொறுமையா இருந்தேன்.